ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஒரு குடும்பத்தோட ஆரோக்கியம் அந்த வீட்டு அடுப்பங்கரையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் சமீபத்தில் செஞ்ச ஒரு மாற்றத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வுட் கேஸ் பவுடருங்க, அதாவது சாம்பல் தூள். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹோட்டலில் யூஸ் பண்ணக்கூடிய விறகு எரிச்சிட்டு கொடுக்கக்கூடிய அந்த சாம்பல் தான் எடுத்துகிட்டு வந்து நான் சலித்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் பல் துளக்கிறது முதல் கொண்டு பாத்திரம் துளக்கிறது வரைக்கும் வந்து அவங்க சாம்பல் தான் யூஸ் பண்ணாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருந்தாங்க. இப்போ நம்ம நாகரிகங்கிற பேரில் பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல் பேஸ்டு சோப்ஸு, ஆயில்ஸ், இந்த மாதிரி லிக்விட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பித்ததுனால தான் நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. நம்ம என்ன தான் வந்து உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் போனாலுமே கூட அந்த கெமிக்கல் வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டிட்டு தாங்க இருக்கும். அதை நம்ம டைரெக்டாக இன்ஹேல் பண்ணும்போது அதனால் சில பாதிப்புகள் வந்து நம்ம உடம்புக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சாம்பல் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு ஓடர் ஃப்ரீ, அதாவது அந்த ஸ்மெல்லாம் அசைவ உணவு சமைக்கிறனால ஏற்படக்கூடிய ஸ்மெல் எல்லாமே ஃபுல்லாக வந்து கிளியராக நீங்கிடுதுங்க. ஸோ இந்த மாதிரி சலிக்கும் போது பார்த்திங்கன்னா இதில் தேவையில்லாத சில பார்ட்டிகல்ஸ், இந்த மாதிரி ஆணிகள், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய சாம்பல் யூஸ் பண்ணும்போது பாத்திரத்தில் எந்த ஸ்க்ராச்சஸ் விழாதுங்க. இதை மண் பாத்திரம், சில்வர் பாத்திரம், எல்லா பாத்திரத்துக்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா மண் பாத்திரத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரப்பர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம தேங்காய் நார் தாங்க. அது இல்லாமல் இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஆகிற செலவு வந்து பார்த்திங்கன்னா 0 பட்ஜெட் தாங்க. ஒரு மாதத்துக்கு எப்படியோ ஒரு 200 நம்ம வந்து இதனால் மிச்சம் பண்ண முடியுது. அதே சமயம் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.